ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரட்சிப்பின் சத்தம் என்கிற தலைப்பில் உங்களோடு கூட பேசும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த நேரத்திற்காக கர்த்தருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 22வது வசனம். பின்பு ஒரு நாள் அவர் தமது சீசரோடு கூட படவில் ஏறி கடலின் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அப்படியே புறப்பட்டு போனார்கள். படவு ஓடுகையில் அவர் நித்திரையாயிருந்தார். அப்பொழுது கடலிலே சுழல் காற்று உண்டானதால் அவர்கள் மோசமடையத்தக்கதாய் படவு ஜலத்தினால் நிறைந்தது. இயேசு கிறிஸ்து தன்னோடு கூட இருந்த சீசர்களை அக்கறைக்கு போவதற்காக படகிலே அழைத்து கொண்டு போகிறார். போகிற பொழுது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து நித்திரையாயிருக்கிறார். அந்த சமயத்தில் கடலிலே சுழல் காற்று உண்டானது. அவர்கள் மோசமடையத்தக்கதாய் படகு ஜலத்தினாலே நிறைந்தது. இயேசு கிறிஸ்து நித்திரையாயிருக்கிறார். படகிலே அவர்கள் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஒரு சுழல் காற்று வருகிறது. அந்த சுழல் காற்று நிமித்தம் அலைகளெல்லாம் அப்படியே கொந்தளித்து வருகிறது. அந்த படகு மூழ்குகிற அளவிற்கு ஒரு பெரிய ஒரு சுழல் காற்று அங்கே உண்டாகிறது. படகு அப்படியே போக முடியாமல் மூழ்கிவிடுமோ என்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்துவிட்டது. உடனே சீசர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவர்கள் அவரிடத்தில் வந்து, ஐயரே ஐயரே மடிந்து போகிறோம் என்று அவரை எழுப்பினார்கள். இயேசு கிறிஸ்து நல்ல நித்திரையாயிருக்கிறார். படகு கவிழத்தக்க விதத்தில் அந்த காற்று பயங்கரமாய் மோதுகிறது. அலைகளெல்லாம் மோதுகிறது. உள்ளே தண்ணீர் வருகிறது. மூழ்கிவிடுமோ என்கிற அந்த பயத்தில் போய் இயேசு கிறிஸ்துவை எழுப்புகிறார்கள். ஐயரே ஐயரே மடிந்து போகிறோம். அவர் எழுந்து காற்றையும் ஜலத்தின் கொந்தளிப்பையும் அதட்டினார். உடனே அவைகள் நின்று போய் அமைதல் உண்டாயிற்று. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தம், ஏதோ ஒரு போராட்டத்தின் நிமித்தம் கொந்தளிப்பா இருக்கிறதா? நீங்கள் பயந்து கொண்டு ஐயோ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று கதறிக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இன்றைக்கு அந்த பிரச்சனையை அதட்ட போகிறார். எப்படி இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே அந்த காற்றையும் கடலையும் அதட்டினாரோ, அதட்டினதன் நிமித்தம் அது எப்படி அமைதியானதோ, அதே போல இன்னைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன போராட்டம், ஒருவேளை மனுஷன் மூலமா பிரச்சனையா அல்லது பணம் மூலமா பிரச்சனையா, எதுவா இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்ல போறார். ஒரே ஒரு வார்த்தை அவர் சொன்னால் போதும், எல்லாமே அமைதியாயிரும். உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கிற பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் போயிடும். உங்களுடைய பெரிய தேவை ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஆகையினாலே நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, எப்படி சீசர்கள் இயேசு கிறிஸ்துவிடத்துல போய் காரியத்தை சொன்னாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்து அங்க நித்திரையா இருக்கிறார். சரி, நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணல. இந்த காற்று அமைதலாக வேண்டும் என்றால், இந்த கடல் கொந்தளிப்பு அமைதலாக வேண்டும் என்றால், அதை சரிப்படுத்த இயேசுவால் மாத்திரம்தான் முடியும் என்பதை சீசர்கள் நன்கு அறிந்து இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து, ஐயரே ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம். அவர் எழுந்து காற்றையும் ஜலத்தின் கொந்தளிப்பையும் அதட்டினார். உடனே அவைகள் நின்று போய்விட்டது. அதனால்தான் இயேசு கிறிஸ்து எல்லாரையுமே அழைத்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். இந்த இடத்துல சீசர்கள் செய்த காரியம் ரொம்ப அருமையான ஒரு காரியம். காற்று வருது, கடல் கொந்தளிக்குது, தண்ணீர் எல்லாம் உள்ள வந்து மூழ்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. உடனே தாமதிக்காம இதுக்கு சரிப்படுத்துகிறவர் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து அவங்க இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து காரியத்தை சொன்னாங்க. உடனே ஆண்டவர் அங்கே ஒரு தீர்வை உண்டாக்கினார். அதே போல இன்றைக்கு என்ன பிரச்சனை, என்ன போராட்டம், இன்னைக்கே இயேசு கிறிஸ்து கிட்ட சொல்லுங்க. உங்க கூட தான் இருக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பறிந்த சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எப்படி அந்த சீசர்களோடு கூட படவுல இருந்தாரோ அதே போல உங்க உள்ளத்துல அவர் தங்கி கொண்டிருக்கிறார். உங்க உள்ளத்துல அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே உடனே சொல்லுங்க, தாமதிக்காதுங்க. அது சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க உடனே இயேசு கிறிஸ்துவிடத்துல சொல்லுவீர்கள் என்றால் உடனே ஒரே நொடி பொழுதுல அவர் தீர்வை உண்டாக்குவார். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கஷ்டம் வந்த உடனே, ஒரு பிரச்சனை வந்த உடனே அவங்களுக்குள்ளே போட்டு அதை யோசித்து யோசித்து கடைசியில தான் வந்து சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிற பொழுது ஆண்டவர் அங்கே எழுதி வைத்திருக்கிறார். 6வது வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்க ஏன் கஷ்டப்படணும்? நீங்க ஏன் வருத்தத்தோடு கூட பாரத்தை சுமந்து கொண்டு போகணும்? உங்களுக்காக சுமப்பதற்கு நான் இருக்கிறேன், உங்களை விடுதலையாக்குவதற்காக நான் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நீங்க எதை குறித்து கவலைப்படாதுங்க. தகப்பன் நான் இருக்கிறேன், உங்களை பராமரிக்கிற தேவன் நான் இருக்கிறேன், உங்களை தூக்கி சுமக்கிற நான் இருக்கிறேன், தேவன் நான் இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அதனால நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாம எல்லாவற்றையும் குறித்து, அது எந்த காரியமா இருந்தாலும் சரி. சீசர்களுக்கு வந்த பிரச்சனை, காற்றடிக்குது, கடல் கொந்தளிக்குது, உடனே சொன்னாங்க. உடனே ஆண்டவர் ஒரே ஒரு அதட்டுறார், எல்லாமே அமைதியில் ஆயிட்டு. அதே போல எல்லாவற்றையும் குறித்து எந்த காரியமா இருந்தாலும் சரி, கணவனுடைய காரியமா இருந்தாலும் சரி, மனைவியினுடைய காரியமா இருந்தாலும் சரி, பிள்ளைகளுடைய காரியமா இருந்தாலும் சரி, பண தேவையின் காரியமா இருந்தாலும் சரி, வியாதியா இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் சொல்றார், ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். சீசர்கள் அதை உணர்ந்தவர்களாக உடனே ஆபத்து வந்த உடனே, ஒரு கஷ்டம் வந்த உடனே போய் இயேசு கிறிஸ்துவிட்ட சொல்றாங்க. தூங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கூட விடல. ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்க மடிய போறோம், எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவருடைய சமூகத்துல போய் சொன்ன உடனே பதில் வந்தது. அவங்களுடைய வேண்டுதலுக்கு உடனே ஆண்டவர் பதிலை உண்டாக்கி அங்கே ஒரு பெரிய ஒரு அமைதலை உண்டாக்கி விட்டார். பெரிய ஒரு மகிழ்ச்சி உண்டானது. அதே போல இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு செய்வார், இப்போ செய்வார். நீங்க சொல்லுங்க. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே, ஏசப்பா நான் இந்த பிரச்சனையில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு அவரை நோக்கி கேளுங்க. அவர் இன்னைக்கே இந்த நொடி பொழுதே உங்களுக்கு இறங்குவார், உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை வாழ வைப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினார். தன்னுடைய சரீரத்தை எல்லாம் பிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டவராக, தலையில முள்முடி சூடப்பட்டவராக அவர் ஜீவனையே விட்டார். காரணம் என்னவென்றால் நம்ம வாழ வைப்பதற்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், 3வது நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் அவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகளே, என்னிடத்துல வந்து சொல்லுங்க. சீசர்கள் என்னிடத்துல சொன்னது போல நீங்க என்கிட்ட சொல்லுங்க. நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று அவர் உங்களை பார்த்து சொல்றார். அவர்கிட்ட நீங்க காரியத்தை சொல்லுங்க. அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு உதவி செய்வார். சீசர்களுக்கு உதவி செய்தது போல உங்களுக்கு உதவி செய்வார். இன்னைக்கே ஒரே ஒரு அதட்டு, அவ்வளவுதான், முடிஞ்சது.
ஒரு அதட்டினார்னா அதோட காரியங்கள் எல்லாம் தலைகீழாக மாறிவிடும். ஆகையினால அவர் செயல்படணும். அவர் நம்முடைய வாழ்க்கையில செயல்படணும் அப்படின்னா நம்ம கூட இருக்கிற ஆண்டவரிடத்துல காரியத்தை சொல்லணும். நாம எதை குறித்து கவலைப்படக்கூடாது. ஆண்டவரே, இந்த காரியம் இப்படி இருக்கிறது, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, கேளுங்க. அவர் நிச்சயமாக உதவி செய்வார். என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகையினால அந்த வசனத்தை பிடித்து கேளுங்க, நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக தகப்பன், இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இக்கட்டில், பிரச்சனையில், வேதனையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் அற்புதம் செய்வீராக. இப்பொழுதே அற்புதம் செய்வீராக. இன்றைக்கு அற்புதம் செய்வீராகப்பா. அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீர் ஒரு விசையாக இறங்கி ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்யுங்கப்பா. ஒவ்வொருடைய பிரச்சனையிலிருந்து ஆண்டவரை நீங்க வெளியே கொண்டு வாங்கப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீரா. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை எல்லாம் செழிப்பாய் மாறட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.